So hello guys, I'm Mhamaldas again speaking from here and you guys are hearing my voice from bad. You what? So இன்னைக்கு என்ன வீடியோ அப்படினு பாத்தீங்கன்னா டொன்டொடொய் டொன்டொடொன்டொடன் டொன்டொடொன்டொடன் டொன்டொடொன்டொடொன்டொடொன்டொடன் கண்டடி கண்ட என்னது golden play button golden play button-ஐ துறக்க போகிறார் Amal Das அம்மு Amal Das அம்மு வரை அதுல்யா இல்ல Amal Das இந்த குட்டி தான் அஞ்சு ஆதி தொறந்தாச்சு கால் காணிக்கிறா பெட்டி பட்டோ Amal Das அம்மோ காணும் நாளைக்கு வரும்னு நினைச்சேன் ஏன்னா மெயில் அப்படிதான் வந்துருது நாளைக்குன்னு பார்த்தா இது இன்னைக்கு வந்திருக்கு அங்க பாத்தீங்களா கதவு க்ளோஸ் கரோ நம்ம 100K சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தப்போ வந்தது இது ஆயிடுச்சு 2 வருஷம் கழிச்சு இப்போ இது வந்திருக்கு ரோஸ் கோல்ட் அல்ல ரோஸ் கோல்டா அதக்க இல்ல ஏய் அதான் சும்மா தேங்க்யூ சொல்லி கொடுத்துருப்பான் You may have started with just a few viewers but your voice, passion and creativity have now touched the lives of people around the world and the community you have built. நான் பாராட்டி இருக்காங்க அவ்வளவுதான். Thank you மோகன் அவர்களே அவரே இது கொடுத்துருக்காராம் அதனால பார்த்தேன் presented to Amal Das ചെറുതായല്ലോ சின்னதாயிடுச்சு போல அப்டேட்டட் வருஷனா இருக்கும் போல வேர்ல்டு பெருசா குடிப்பீங்க எனக்கு மட்டும் சின்னதா கொடுத்துருக்கீங்க ஆனா அதை கண்டுபிடிச்சிட்டான் 2025 அப்டேட் ஆனது அவன அதே வச்சிட்டு அம்மு you deserve this பரை யா வரேனா Mhamaldas you deserve it ஓகே இதை எங்க மாட்டலாம் இங்க மாட்டிடலாமா yes இங்க மாட்டிடலாமா இந்த ஸ்பாட் வர மாட்டே எடுத்தாவா அப்ப இங்க மாட்டலாம் ஐயா உள்ள வரும்போது எங்க ரூம்ல 2 ப்ளே பட்டன் என்னோட அந்த ப்ளே பட்டனும் தூக்கி இங்கே வச்சுக்க பாரு அப்ப அனல்தும் இங்கே வச்சுப்போம் அப்படி லைனா இங்கே இருக்கட்டும் ப்ளே பட்டன் 3 ப்ளே பட்டனும் நாங்க இங்க தான் மாட்ட போறோம் இது வந்து கோல்டு வந்து நடுவுல மத்த ரெண்டுமே சைடுல அனல் கோல்டு வாங்கிட்டோம்னா அனல் இங்க அப்புறம் இங்க அவ்வளவுதான் ஏய் கேமராக்கு முன்னாடி நாங்க எங்க அம்மா கிட்ட போய் காட்டுவோம் அம்முது பாக்ஸ் விட்டு விற்கி வச்சு ചെറുതായടാ ഇത് ഇങ്ങനെ നല്ല ஆமாங்க 2025 அப்டேட் பவே வித்தா காசு வருமா ஏய் பஞ்சத்துல அடி மட்டங்கள റൂമിൽ വെക്കണ ഹാളിൽ വെക്കടാ ഹാളിൽ വീട്ടിൽ വരുന്നവരെ കാണും വീട്ടിൽ വരുന്നവരെ കാണണ്ട നിന്റെ റൂമിൽ വരുന്നവരെ കണ്ടാ கோல்டு வச்சிட்டு இங்க வச்சா நல்லா இருக்குமா அம்மா கண்டம்மா தின்னுകൊണ്ട് ப்ளே பட்டன் பிடி ஐயே சாப்பாடு தான் முக்கியம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாரு காட்டுடா ஜித்து வச்சு நோக்கடா ஜித்து ஓகே சித்தப்பு பாக்குது ப்ளே பட்டன் presented to Amal Das. Pare. Play button endu pera.
ஏ பவி பாரு பிடிச்சிருக்காடி உனக்கு கோல்டு பட்டன் வெயிட் இல்லையா എത്ര ഗ്രാം ഉണ്ടാവും ഗോൾഡിന് വരെ ഇപ്പൊ നല്ല റേറ്റും ഉണ്ട് ஏய் உண்மையான கோல்டுலாம் இல்லப்பா இது கண்ணாடிக்கு 1 million சப்ஸ்கிரைபர்ஸை அமல் தொற்று விட்டார் you know பவி good girl now go and sleep okay அண்ணா வெளியே போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை காட்டிட்டு வர போறேன் ஆஹா அவனுங்களாம் காட்டிட்டு பயப்படாத சேஃபா உன்னை தாளாட்டும் சங்கீதம் நீ அல்லவா வீடியோ எடுத்துன்னு மொத்தம் கோல்டு நகை அடமானம் வச்சிடலாம் ஜெயம் எடி மாசா எப்பவுமே இருப்பார் நம்ம கூட. முதல் கட்டமா நம்ம சாமுக்கு காட்ட வந்திருக்கிறோம். சாம் அவார்டு எப்படி இது நல்லா இருக்குதா? ஐயோ மாசே மாமா மத்தியா proud of you டா. மத்தியா மூஞ்சி தெரியுது. மூஞ்சி தெரியுதா? சில்வர் கோல்டு டா. சில்வர் கோல்டு. அமலி கோல்டு டா அமலி. எங்க போற கோல்டு எத்துக்கினே? ஏர்பிங்க மொத்தமா வீடியோ எடுக்கறானே வந்தேன். ஏய் வீடியோ போணும்டா. பாத்துக்கிட்டா. போதும். எங்க அம்மா எவ்வளவு நேரம் வருதுக்கு? வா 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 வா. அதான் 5 நிமிஷம் வந்துட்டு போடான்ற. பாத்தியா இல்லையா? பாத்தியா இல்லையா? ஓ அந்த கோல்டுல வந்து வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன்டா. பாத்தியா இல்லையா? கோல்டுடா. கோல்டு எடுத்துலாமா? வித் ஒண்ணும் பண்ணலாம். பாக்கெட் அடிக்கிற மாதிரி பாக்கெட். ஏய் மாமா இல்ல மாமா ஏன் மாமா இருடா இருடா vlog எடுத்துன்னு இருக்கேன். 5 நிமிஷம் அமைதியா எடுத்துருவேன். மாமா என்னமா? வாழ்த்துக்கள். ஸ்ட்ரீட் வே. நீ மேலே போ. அங்க தான் போறோம் வா. இதுக்கு போறோம் மவுண்ட் ரோட்டுக்கு. மவுண்ட் ரோட் வரியா இல்லையா? அவன் சும்மா சொல்றான் நீ. பேச மாட்டேன். நான் உன்கிட்ட பேச மாட்டேன். அதாவது அது வந்து சாமுக்கும் கர்ணனுக்கும் உள்ள ஒரு தகராறு. அதை விட்டுருங்க. சரி யாராவது ஒருத்தர் கொடுங்க, நானே ஆடியோ போட்டுக்கிட்டேன். நன்றி நன்றி நன்றி. அல்ல இன்னும் காசிமேடுக்கு போறோம். இங்க இருந்து எல்லாரும் வீட்டுல இருந்து எழுப்பி கூப்பிட்டு காட்ட போறேன். வாடா போயிட்டு வரலாம். வாடா வாடி வாடி வாடி. முட்டை தோசை சாப்பிட்டாதான் வருவான். அம்மா வா போயிடுடா. நீ வரலன்னு பேசு. வரல. அவரே பேசக்கூடாதுன்னு நீ வரதுக்கு முன்னாடி கூட நான் அவங்ககிட்ட பேச மாட்டேன், என்ன ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னாரு. இப்பொழுது நம்ம புது மாப்பிள்ளை வீட்டிற்கு வந்திருக்கிறோம். புது மாப்பிள்ளை வந்து விட்டாரா? மாப்பிள்ள மாப்பிள்ளை இங்க பாத்தியா? இங்க பாத்தியா? Congratulations. நன்றி நன்றி. எஸ் எஸ் ஏசுவின் ரத்தன் வராரு பார். ஜெயமா ஜெபகுமார் நான் புடி இதெல்லாம் கட் பண்ணிடுறா அங்கிள் பாப்பா. அவரே பார்த்து சந்தோஷப்படுவாரு. என்ன இது மச்சான் ஜெயிச்சா மச்சான். ஜெயிச்சா மச்சான். எல்லாம் போட்டுட்டு எங்க பார்த்து பேசுறாங்க? அங்க பார்த்து இங்க பாரு. ஐசா கல்யாணத்துக்கு கேட்டா பாத்தியா? கரெக்ட்டா பர்த்டே ட்ரீட் எங்க? உன்னோட பர்த்டே ட்ரீட். நான் வர உடம்புல எல்லாம் பர்த்டேக்கு. என்ன ஆமா ஆமா வரல இல்ல அவன் கூட்டு போய் வச்சுட்டு வந்துரு போ. தப்பா நினைச்சுப்பான். போயிடா சீக்கிரமா. சரி கோல்டு வாங்குனியா? அதுக்கு ட்ரீட் வைப்போம். கோல்டுக்குலாம் ட்ரீட் இல்ல இப்போ. ஏய் கோல்டுக்கு ட்ரீட் வச்சு ஆவணும்டா. வெச்சு ஆவணும். ஒருத்தன கூட பரவாயில்லை. வர சொன்னா ஆளே காணோம்டா இன்னும். சில்வர்னா கூட பரவாயில்லை. வீடியோ எடுக்கறவரே நான் கேக்குறேன். டென்ட்ராட்டக்கா கோல்டு ஜெயிச்சா. ஆமாடா அது கோல்டு ஜெயிச்சோம். நெக்ஸ்ட் டைமண்ட் போயிடலாம் நம்ம. டைமண்ட் அப்படியே சில்லுன்னு இருக்குமா அந்த பாக்ஸ்? டைமண்ட்லாம் வேணாமா? ஏன் டைமண்ட்லாம் இருக்குமா இதுல? என்னன்னு பாத்துல ஒரு மாதிரி. சரி கோல்டு வரைக்கும் தான் இவ்வளோன்னு ஒரு மாதிரி ரவுண்டா பாக்ஸ் வரும். சரி என்ன பண்ணுங்க? ஜாலியா இருக்கேன் மச்சான் ஜெயிச்சான். இப்போ அதுக்கு முன்னாடி ஜாலியா இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். 2 நாளா நீ ஜாலியா தான் இருந்தீங்க. இவனுக்கு வந்து இதை நான் 150 ரூபாய் கொடுக்கணுமா? இங்க இருக்கிற 10 லட்சம் கொடு, நான் கொடுக்குறேன் உனக்கு. 10 லட்சம் ரூபாய் கேக்குறீங்க? 10 லட்சம் பேர் வந்தாதானே இது கொடுக்குறானுங்க. என்னடா
முடிக்கிற ஸ்டைல் ஆயிட்டான்டா ஏய் காலேஜ் போறான்டா அவன். காலேஜுக்கு போனா முடியும் கட்டாக்கு அசல்ட்டா விளையாடுற ஒரு ஒரு 4 கூட கம்ப்ளீட் இளமை இது இது கூப்பிட்டா வரமாட்டாரு. இவருக்கு ரீசன்லாம் சொல்லணும். ஏன் கூப்பிட்ட, எதுக்கு என்ன கூப்பிட்ட? என்னடா சாகி உன்னை கூப்பிட்ட நீ ஏன்னு கேட்டியா? வந்தல்ல. ஏய் உன்னை கூப்பிட்டா உனக்கு ரீசன் சொல்லணுமாடா? இல்லையா லப்பரே கோல்டுடா டேய். நீ தூங்கி எழுந்து மூஞ்சி கழுவிட்டு வந்துடா நாய். பார்த்தல சின்னதாயிடுச்சுடா. சின்னதாயிடுச்சா? ஆமா ஏன் இதுக்கு முன்னாடி கொடுத்தா பெருசா கொடுத்தாங்க? எல்லாருக்கும் பெருசு, எனக்கு மட்டும் சின்னதா வந்துக்குது. ஏய் இவ்வளவு சைஸ் தான்டா கொடுத்தாங்க. இல்ல இல்ல சில்வரை விட பெருசா இருக்கும். பெருசுடா. அப்படியா? அப்டேட் பண்ணிட்டாங்க bro. பெருசா கொடுங்க எனக்கு. அப்டேட்லாம் வேணாம், பெருசா தான் வீட்ல வைப்போம் நாங்க. presented to Mhamaldas for passing. அப்படி சொல்ல கூடாது. Mhamaldas அப்படி சொல்லணும். Mhamaldas. என்ன இவன் வாய்ஸ் வருது? இந்த ரெண்டு பேரும் காமெடி பண்ணாங்க. இந்த இது என்ன இது? கோலி ப்ளே பட்டன். கோ தெரிதா உனக்கு? இது அவனுக்கு தெரியல, உனக்கு தெரியுது. யாருக்கு தெரியல அது எங்க கூப்பிட்டா திடீர்னு? சும்மா எல்லாருக்கும் பசங்க எல்லாம் கூட்டு காட்டிட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். மொத்தமா நான் எங்க போய் தேடுவேன்? எல்லா வேலைக்கு போறீங்க. இது வந்து சொல்ல வாட்ச செஞ்சிருங்க. ஏய் பைத்தியம். எனக்கு தான்டா காலே வரும் வந்தா. பின்ன பாத்துருப்பல. அவன் தான் இத பிளான் பண்ணான். இவன் ஈவினிங்கே கேட்டான் ஆள முடிச்சு ரொம்ப நைட் எங்க இருப்ப போறியான்னு. அதுதான் அப்பதான் கால் பண்ணி நீங்க வந்துருண்டாங்க. நாளைக்கு வர வேண்டியது நீங்க வந்துருச்சு, அவ்வளவுதான். அந்த குழந்தை கூட தெரியுதுப்பா கோல்டு ப்ளே பட்டன்னு. டைமண்ட் பட்டன் எப்போ? அது வந்து இன்னும் டைம் எடுக்கும் போல. வாங்கிடுவோம். நசுக்கிறான்டா அவனை போட்டு. சிறப்பு மேன் ஓய் என்ன இது? லிப்ஸ்டிக்கா ஃபுல்லா? பண்ணிடுறாங்க. ரூம் பண்ணி விட்டீங்களா? ஃபுல்லா மட்டும் அடிச்சு விட்டு. ஏய் மொட்டை பாஸ் நேல மீட் பண்ணுங்க எல்லாரும். ஃபுல்லா லிப்ஸ்டிக் கலர். என்னடா இது? டேய் லிப்ஸ்டிக் ஒரு ஆளு நாங்க அப்பா லிப்ஸ்டிக் போட்டு விட்டுக்கறாங்க ஆளாக்கு. அறிந்து போட்டு விட்டுக்கறாங்க குழந்தைக்கு. போட்டு விட்டுக்கறாங்க. கங்க்ராட்ஸ் தேங்க்யூ. டேய் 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 கொடுத்த உடனே கடையில போடுறத பத்தி சொல்றீங்களேடா. இன்னொரு ரெசார்ட்டுக்கு பிளான் பண்றான். என்ன இது? மூந்து பேர்ரா கும்பலாக சுத்துவோம். குடே அவன்கிட்ட குடே. சுகேல் ஓ அனல்டா. ஆமா பத்திரமா எடுத்துட்டு வந்துருக்கான். நானும் வாங்கிக்கிறேன். நான் எத்தனை சில்வர் பட்டன் வாங்குறது? நல்லா இருக்கு ப்ரோ. கங்க்ராட்ஸ் ப்ரோ. தேங்க்யூ. கங்க்ராச்சுலேஷன்ஸ். எப்பவுமே சூப்பரா இருக்கு. ஆனா இது பெருசா வருமே. அதுதான் ப்ரோ நானும் கேட்டுருந்தேன். பெருசா வரும், சின்னதா வந்துக்குது. நியூ அப்டேட் போடா குட்டி. அது ஹிந்திக்காரனுங்க இது மாதிரி வச்சுக்கிறாங்க. ஹிந்திக்காரங்க வச்சிருக்கிறான். இல்ல வச்சு போங்க. ஒரே சைஸ் தான் இருக்கு. ஆனா ஒரே சைஸ். அது கங்க்ராட்ஸ் ப்ரோ. ட்ரீட்ங்க. அதுதான் இப்போ இதுக்கு போறோம். வா புள்ளந்த பேக் மட்டும் மேல வெஸ்ட் வா. இப்போ புளியாந்தோப்பு என்னடா பண்ண போறீங்க? பிரியாணி டைமண்ட் பட்டன் எப்போ? அது வந்து இன்னும் டைம் எடுக்கும் போல. வாங்கிடுவோம். நசுக்கிறான்டா அவனை போட்டு. சிறப்பு. ஸோ எல்லாருக்கும் போய் இந்த கட்டி ரொம்ப வெள்ள மேலே வரடா. ஆயில் டவர் கட்டிது மொத்தம் தவிர ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் போயிட்டு காட்டிகிட்டே வந்தாச்சு. அதான் இந்த வ்ளாகு பார்த்துருப்பீங்க. எடுத்து வச்சிட்டேன். நாளைக்கு வந்து ஆணி அடிக்க ஆளை வர சொல்லணும் வீட்டு செவுத்துல மாட்டுறதுக்கு. அதான் ஆளை வேறு வந்து வர மாட்டில்ல. அதான் அப்புறம் மாட்டி அடுத்த வ்ளாகில் உங்களை காட்டிடுறேன். என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா தூங்கி எஞ்சி எப்படி உட்காந்துருக்கானு. அம்மோ ஸ்டைலு. அவன் மூஞ்சை மறைச்சிக்கிட்டு இருந்தா இப்படி பண்ணாத ஓப்பன் பண்ணிடுவா. அவளும் பாருது போறேமோ. ஓகே, signing off from Mhamaldas with lots of love. டாட்டா. சாப்பிட போகிறேன். பாய். லேட் ஆயிடுச்சு, மணி 1. குட் நைட்.